ஒரு 4 இன்க்ரீடியன்ட் வச்சு ஒரு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி வெஜ் சாலட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் சாப் பண்ணி வச்ச ஒரு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 டொமேட்டோ, குக்கும்பர் அண்ட் ஃபைனலாக ரோஸ்ட் பண்ணி வச்ச வேர்க்கடலை. இது கொஞ்சம் போட்டால் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக சால்ட்டு, பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆப்ஷனல் தான். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.